அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் எதிர்நீச்சல் மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிஸின் அன்பான வணக்கங்கள். மக்களே, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வந்துடும். வாங்க நம்ம இன்னைக்கான கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதையை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இன்றைக்கி நான் ஒரு அறிவாளியான புத்தி கூர்மையான ஒரு நாயோட கதை. வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அந்த நாய்க்குட்டியோட பேர் டிங்கி. அந்த நாய் ஒரு கிராமத்தில் ஒரு பணக்காரங்க வீட்டை வளர்த்துக்கிட்டு வந்தாங்க. அந்த நாயும் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சு. ஒரு நாள் விளையாட போகும்போது தன்னோட வழி மாறி அது காட்டுக்குள்ளே போயிடுது. அதுவும் எவ்வளவோ முயற்சி செஞ்சு வீட்டுக்கு வர பார்க்குது. ஆனால் அதுக்கு வழி தெரியலை. நேரம் ஆக ஆக இருட்டு வேற ஆகிட்டே இருக்குது. அதை பார்க்க நாய்க்கு இன்னும் 2 பயம் அதிகமாகிட்டே போகுது. உடனே கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா சிங்கம் ஒன்று பசியோட சுற்றிக்கிட்டு இருந்ததை பார்க்குது. உடனே இந்த நாய்க்கு ரொம்பவும் பயம் வந்துடுச்சு. அவ்வளோதான், இன்றைக்கி மாட்டணும், சிங்கத்துக்கு ஏறலாம் அப்படின்னு நினச்சிக்கிச்சு. ஆனால் தன்னோட மூளையை நல்லா செலவை பண்ணி எப்படியாச்சும் இதுக்கிட்டேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை அதில் மனசுக்குள்ளே ரொம்பவே ஆழமாக இருந்தது. உடனே பக்கத்தில் எலும்பு துண்டுங்க இருக்கிறத அது பார்த்துச்சு. அந்த எலும்பு துண்டுங்களை எடுத்து சும்மா சுவைக்கிற மாதிரி முக பாவனை செஞ்சுக்கிட்டு அந்த சிங்கம் துரத்திட்டு வர திசை நோக்கி உட்காந்துக்கிட்டு நல்லா சத்தமாக சிங்கத்துக்கு கேட்குற மாதிரி, அடடா என்ன கறியோட தொகை, சிங்கத்து கறி தான்ப்பா, என்ன ஒரு டேஸ்ட் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுச்சான். உடனே சொல்லிச்சான், இன்னொரு சிங்கம் கிடச்சா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், பசியை அடங்கலையே, வேட்டையாடி சாப்பிட்றதே தனி சுகம்தான் அப்படின்னு சொல்லிச்சான். இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு சிங்கம் தலை தெரித்து ஓடி போயிடுச்சான். ஓடி போய் தன்னோட குகைக்குள்ளே உட்காந்துக்கிச்சான். இதை எல்லாத்தையும் குரங்கு மரத்து மேலே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சான். ஆனால் நாய்க்கு குரங்கு மரத்து மேலே இருக்கிறது தெரியாது. அதுக்கப்புறம் நாயும் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலான்னு உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. குரங்கு மரத்துலேருந்து இறங்கி போகிறத நாய் பார்த்துட்டு அது அமைதியாகவே இருந்துச்சு. குரங்கு என்ன யோசனை பண்ணுச்சுன்னா, நம்ம நாய் பொய் சொன்ன விஷயத்த நம்ம சிங்கராஜா கிட்ட போய் சொன்னால் சிங்கராஜா நம்மளுக்கு நண்பனாயிடுவார். அது மட்டும் இல்லாமல் இந்த காட்டில் உலாவறதுக்கு நமக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நம்ம அடுத்தவங்களுக்கு பயந்து வாழ வேணாம், நம்ம இந்த நாயை பற்றி போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி குரங்கு போய் சிங்கத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுச்சான். இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த சிங்கத்துக்கு கோவம் அதிகமாகி இந்த நாயை போட்டு தள்ளலாம் அப்படின்னு சொல்லி வேகமாக குரங்கோட சேர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது நாய்க்கு இதை தூரத்துலேருந்தே பார்க்கும்போது புரிஞ்சிச்சு, குரங்கு போய் உண்மையை சொல்லிடுச்சு அப்படின்னு. உடனே அந்த சிங்கத்துக்கே கேட்குற மாதிரி திரும்பி உட்காந்துக்கிட்டு, என்ன இன்னொரு சிங்கத்தை அழைச்சிட்டு வர சொல்லி நம்ம எடுபடி குரங்கு அனுப்பணுமே, இன்னும் அந்த சிங்கத்தை காணாமே, சிங்கத்தை வேட்டையாடலான்னு பார்த்தா இன்னும் காலதாமதமாகுது அப்படின்னு இன்னும் சத்தமாக சொல்லிச்சான். இதை கேட்ட சிங்கத்துக்கு பயம் தாங்காமல் அதோட கோவத்தோட குரங்கை எட்டி உதச்சிட்டு ஓடி போயிடுச்சான். அவ்வளோதாங்க. இந்த கதையில் பாருங்கள் அந்த நாயோட புத்தி கூர்மையை. அது நம்ம பிரச்சனை வந்தால் பயந்துக்கிட்டு அது ஓடி இருந்தால் அதால் இப்படி தப்பிச்சிருக்க முடியாது. அந்த மாதிரி நம்மளுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படிங்கிறத யோசிக்காமல் அழுது புலம்பி ஸ்ட்ரெஸ் ஆகிட்டோன்னா யமனுக்கு சீக்கிரமாகவே இரையாயிட்டு போக வேண்டியதாங்க. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணுங்க, சந்தோஷம் மட்டுமே. அப்புறம் இன்னொரு விஷயமும் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த கதையில் வர குரங்கு மாதிரியான சில மனுஷங்களை நம்ம வாழ்க்கையெல்லாம் பார்ப்போம். அவங்க நம்ம பண்ணுற விஷயங்களை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அவங்க போய் அடுத்தவங்கக்கிட்ட நம்மளை பற்றி தப்பாக சொல்லுவாங்க, நம்மளை மாட்டி விடணும்னு நினப்பாங்க. ஸோ பழகும் போது யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறத பார்த்து இந்த மாதிரியான குரங்கு புத்தியுடைய சில மனுஷங்களை நம்ம வாழ்க்கையை விட்டு விலக்கி வைக்கிறது தாங்க நம்ம வாழ்க்கைக்கு நல்லது. எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. ஸ்டே பாசிட்டிவ், திங்க் பாசிட்டிவ். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.